இப்படிப்பட்ட மொபைல்லாம் எதுக்கு தான் வாங்குறீங்கன்னே தெரியல. சோ சாம்சங்ல ஒரு சில சீரிஸ்லாம் ஆகவே ஆகாதுன்னு சொல்லி எவ்வளவோ வீடியோஸ் போட்டோம், அதெல்லாம் நீங்க சுத்தமா கண்டுக்கிறதே இல்ல. சாம்சங் பிராண்டியே நாங்க நல்லா இல்லைன்னு சொல்ல வரல, சாம்சங்ல சில சீரிஸ்ல வர மொபைல்ஸ் மட்டும் சரியில்லை. நாங்க சொல்ற கம்ப்ளைண்ட்ஸ் வர மொபைல்ஸ் மட்டும் நீங்க வாங்காம இருந்தா போதும், உங்களுடைய டேட்டாஸும் சரி நீங்க போடுற அமௌண்ட்டும் சரி சேவ் பண்ணிக்கலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா கேரளா வந்து சஞ்சீசன் அப்படிங்கிற ஒரு கஸ்டமர் அவரோட சாம்சங் A33 மொபைலை நம்மளோட ஷாப்புக்கு கொரியர் பண்ணியிருக்காரு. கம்ப்ளைண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா கஸ்டமர் மொபைல் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போதே ஆஃப் ஆயிடுச்சு. சோ இது வழக்கம் போல CPU கம்ப்ளைண்ட் தான். CPU பர்ஃபெக்ட்டா ரிமூவ் பண்ணி ரீபால் பண்ணி ரீபிக்ஸ் பண்ணாலே போதும், கஸ்டமருக்கு எந்த ஒரு டேட்டாஸும் லாஸ் ஆகாம மொபைலை சேஃபா ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. சோ இதே மாதிரியான கம்ப்ளைண்ட் உங்களோட டிவைஸ்ல இருந்துச்சு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க.